ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா சளி பிடிச்ச வாய்ஸோடு பேசுகிறாளேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சளிக்கான ஒரு ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டதால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த சளி தொல்லை இருக்குங்க. அதுக்கு கொஞ்சமாக கற்பூரவள்ளி, கொஞ்சம் துளசி, அது கூடயே ஒரு 2 வெத்தலை, கொழுந்து வெத்தலையாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. அதெல்லாம் எடுத்து நல்லா கையிலேயே நீங்கள் நல்லா பிழிஞ்சிட்டு அதோட சாரை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் கொடுக்கலாங்க. காலையில் 1 ஸ்பூன், நைட் 1 ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா ஒரு 3 டேஸ்லேயே கோல்டு வந்து சரியாயிடும். ஈவன் ரன்னிங் நோஸாக இருந்தால் கூட இது நல்லா கேட்குங்க. என் பையனுக்கு 3 வயசு ஆகுது. அவனுக்கு 1.5 வயசுலேருந்து நான் இந்த ரெமெடி தான் கொடுத்துட்ருக்கேன். நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுங்க. கம்பேரிட்டிவ்லி இங்கிலீஷ் மெடிசன் விட அவனுக்கு இது வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. ப்ளஸ் ஹெல்த்தியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.